சீசன்ல கிடைக்கிற இந்த பச்சை மொச்சையை இந்த மாதிரி எங்க ஊர் ஸ்டைல்ல ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்துக்கு மட்டும் இல்ல, இட்லி தோசை கூடவும் சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல 20 சின்ன வெங்காயம், 2 சில்லு தேங்காய் பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 வரமிளகாய் சேர்த்து நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் உளுந்து, 1 கொத்து கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்குனது பிறகு 1/2 ஸ்பூன் உப்பு, உரிச்சு சுத்தம் பண்ணி கழுவி வச்ச பச்சை மொச்சையை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஆயில் பிரிஞ்சு வந்ததும் மலைச்சாரல் மாதிரி மல்லி இலை தூவி இறக்குனா ஒரு சூப்பரான பச்சை மொச்சை குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.